குட் மார்னிங். ஸோ இதுதான் நான் டெய்லி ஒர்க்குக்கு போகிற ஹைவே. இந்த ஊரில் வந்து ஹைவேன்னு சொல்ல மாட்டாங்க, இன்டர்ஸ்டேட் 83. ஸோ ரெண்டு மூணு ஸ்டேட்டுகளுக்கு இடைப்பட்ட ஒரு பாதை. இதில் போனோன்னா இப்போ நம்ம பென்சில்வேனியாவில் இருக்கோம், இங்கேருந்து மேரிலாண்ட் போகும் இந்த 83 வழியாக. ஸோ அதான் இன்டர்ஸ்டேட். ஸோ இந்த ஊரில் வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃபாஸ்ட் லேனு, ரைட் சைடு வந்து ஸ்லோ லேன். ஸோ இப்போ நீங்கள் இங்கெல்லாம் வந்துட்டு ஒருத்தர் ஸ்லோவாக போகிறாருன்னா போய் ஹார்ன் அடிக்க முடியாது, வேகமாக போ அப்படின்னு. ஏன்னா ஹார்ன் எப்போ நீங்கள் அடிக்கலான்னா அவர் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா மட்டும்தான் அடிக்க முடியும். அது மாதிரி ஏதோ ஒன்று ரொம்ப அனாயிங்காக பண்ணிட்டாரு அப்படின்னா தான் அடிக்க முடியும். மற்றபடி மூவ் பண்ணு அப்படின்றதுக்கெலாம் வந்து ஹார்ன் அடிக்க முடியாது. இந்த சாலை விதிகள் எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு வீடியோ போகிறேன், சீக்கிரம் பாருங்கள். பை.